வெல்கம் டு கிராக்கர்ஸ் ரிவ்யூ இன் தமிழ். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம சிஆர்டி கிராக்கர்ஸ் சேனலில் போகிற வீடியோக்களுடன் கூட இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் இந்தியா ஃபயர் ஒர்க்ஸ் உடைய அசார்டட் கார்ட்டூனுடைய டெஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க டெஸ்டிங்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஐட்டம் வந்து கிஃப்ட் பாக்ஸ்லேருந்து வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோட பர்ஸ்டிங் வந்து நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். சன் இந்தியா ஃபயர் ஒர்க்ஸ் உடைய அசார்டட் கார்ட்டூன் டெஸ்டிங் வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.